வணக்கம். முக்கிய செய்திகள். மக்களவைத் தேர்தலையொட்டி முதல்வர் ஸ்டாலின் வேலூரில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதனால் வேலூர் மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தங்கம் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 51,440க்கு விற்பனை. மக்களவைத் தேர்தலில் பெங்களூரில் இன்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். கடந்த நிதியாண்டில் ரூபாய் 1,800 கோடி சொத்து வரி வசூலித்து சென்னை மாநகராட்சி சாதனை நிகழ்த்தியுள்ளது. கச்சத்தீவு குறித்து ஆர்டிஐ வெளியாகியுள்ளதாக பச்சை பொய்யை கிளப்பிவிட்டுள்ளனர். மதுரையில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பிரச்சாரம். பணப்பட்டுவாடா புகார் காரணமாக சென்னையில் இன்று காலை 5 மணி முதலே ஓட்டேரி உள்ளிட்ட 5 இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். எந்த பணியையும் செய்யாத கொடூரமான ஆளுநரை தமிழகத்தில் திணித்துள்ளனர். அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பிரச்சாரம். மக்களவைத் தேர்தல் அனல் பறக்கும் பிரச்சாரம். வரும் ஏப்ரல் 9ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகிறார். தமிழிசை சவுந்தரராஜன் தகவல். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பயங்கரம். தனியார் பேருந்தும் லாரியும் மோதியதில் 2 பேர் உயிரிழப்பு. இந்தியா கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றிக்காக முதல்வர் ஸ்டாலின் இதுவரை 1900 கிலோமீட்டர் பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ளார். 2 கோடி மக்களுடன் சந்திப்பும் நிகழ்த்தியுள்ளார். தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி 7.4 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்வு. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். கருப்பு பணத்தை மீட்பேன் என்று மக்கள் சேமித்து வைத்திருந்த 500,000 ரூபாய்களை பிடுங்கினீர்களே, கருப்பு பணத்தை மீட்காதது ஏன்? அமைச்சர் உதயநிதி காட்டம். இதுக்கு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் போட்டுருங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்முவை நிற்க வைத்துவிட்டு நாற்காலியில் அமர்ந்திருந்த பிரதமர் மோடிக்கு கனிமொழி எம்பி கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஏப்ரல் 15 வரை நீதிமன்ற காவல். திகார் சிறையில் அடைக்கப்படுகிறார் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். தேர்தல் பத்திர திட்டம் குறித்து விமர்சனம் செய்பவர்கள் விரைவில் வருத்தப்படுவார்கள் என்று பிரதமர் மோடி பேட்டி. தமிழக பள்ளிகளில் சாதி வேறுபாடு களைவதற்கான வழிமுறைகளை வகுக்கும் நீதிபதி சந்துரு தலைமையிலான குழுவின் பதவிக்காலம் மேலும் நீட்டிப்பு.